வணக்கம். ஜிகே ஹோம்லி டிப்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது விக்கலுக்கான வீட்டு மருத்துவம். சின்ன குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, விக்கல் ஏற்பட்டதுன்னா நம்ம வீட்டு மருத்துவத்தை வச்சே எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்முடைய சேனலில் ஏற்கனவே விக்கல் நிப்பாட்டுறது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஒரு சின்ன வெங்காயத்தை வச்சே விக்கலை சுலபமாக நிப்பாட்டலாம். அந்த வீடியோவை இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது இன்னொரு மெத்தடு. இதை ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்களுக்கு விக்கல் உடனே நிற்கும். என்ன அப்படின்றத இன்றைக்கி வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துலேயே ஒரு பெல் வரும். அந்த பெல்லை டச் பண்ணோன்னே ஒரு 3 பெல் இருக்கும். அதில் உள்ள ஆல்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் டச் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். விக்கல் அப்படின்றது பெரும்பாலும் நிறைய பேருக்கு சாப்பிடும்போது விக்கல் வரும். ஒரு சில காரமான உணவு சாப்பிட்டாங்கன்னா உடனே விக்கல் வரும். அப்படி விக்கலுக்கு நம்ம கொஞ்சமாக தண்ணி மட்டும் குடித்தாலே போதும், விக்கல் சரியாக போயிடும். ஒரு சிலருக்கு விக்கல் ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் தொடர்ந்து விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கும். தண்ணி குடித்தாலும் விக்கல் நிற்காது. அப்படி இருக்க விக்கலுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம வீட்டில் பெரும்பாலும் சர்க்கரை எப்படியுமே இருக்கும். நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, சீனியாக இருந்தாலும் சரி, கல்கண்டு ஏதாவது ஒரு பொருள் நம்ம வீட்டில் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டுக்கோங்க. வாயில் போட்டுட்டு அதை உடனே முழுங்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி அந்த எச்சிலோடு சேர்த்து அந்த தண்ணியும் அப்படியே உள்ளே போகிற மாதிரி பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ஆகும். கரெக்டாக அந்த சீனி நம்ம சாப்பிட்றதுக்கு 1 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே அந்த விக்கல் உங்களுக்கு குறைஞ்சிரும். தொடர்ந்து விக்கல் இருக்கிறவங்க இந்த முறையை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் கண்டிப்பாக சர்க்கரை எல்லா வீட்லேயும் இருக்கும். சர்க்கரை இருந்தாலும் இதை செய்யலாம். இல்லை நாட்டு சர்க்கரை இருக்குது அப்படின்னா அப்படி செய்யலாம். ஒரு சில வீட்டில் டைமண்ட் கல்கண்டு இருக்கும். இப்படி எது இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்து வாயில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சப்பி உமிழ்நீரோடு அப்படியே அந்த சாறு உள்ளே போகும்போது உங்களுக்கு விக்கல் உடனே நின்றும். சுலபமான முறை தான், செஞ்சு பாருங்கள். இதுபோல் இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் முழுமையாக நம்ம வீடியோ பார்த்ததற்கு நன்றி.